ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு கிரேட் திங்கர்ஸ் ஏஷியா. நான் உங்கள் சபரி. நான் ஒவ்வொரு டைமும் கண்டென்ட் போடலான்னு முடிவு பண்ணும்போது என்ன ஆகுனா, கண்டென்ட் ஸ்கிரிப்டை எடுக்கிறது, அதை ரீரைட் பண்ணுறது, திருப்பணும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது, திருப்பணும் அதை அப்படியே ஐடியில் விட்டுறது, திருப்பணும் கண்டென்ட் எடுக்கிறது, ஸ்கிரிப்ட் எழுதுறது, வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது, அப்படியே விட்டுறது. இதே தான் நடந்துகிட்ருக்கு. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சாம்சங் யூஸ் பண்ணியிருக்கிற சாம்சங் WF8900B அப்படின்ற ஒரு ஃப்ரண்ட் லோட் அட்வான்ஸ் வாஷிங் மிஷினை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாஷிங் மிஷின் கூட ட்ரையரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதோட மாடல் DV8900B. இந்த வாஷிங் மிஷினோட ஒரு பெரிய ஹைலைட் என்னென்னா, மார்க்கெட்லேயே இருக்கிறதுலேயே பெரிய ட்ரம் சைஸ் இந்த வாஷிங் மிஷினில் இருக்கிறதா சாம்சங் சொல்கிறாங்க. அப்படி என்னப்பா பெரிய கெப்பாசிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப் டு 24 kg வரைக்கும் இந்த வாஷிங் மிஷினில் நம்ம லோடு போட்டுக்கலாம். அது போக ஆட்டோ டிஸ்பென்ஸ் சிஸ்டமும் இந்த வாஷிங் மிஷினில் கொடுத்துருக்காங்க. சாம்சங் கம்பெனி தன்னோட லேட்டஸ்ட் வாஷிங் மிஷினில் AI OPTIWash அப்படின்ற ஒரு புது டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. இந்த AI OPTIWashல 5 ஸ்டேஜ் ப்ராசஸ் நடக்குது. அந்த 5 ஸ்டேஜ் ப்ராசஸ் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து வாஷ் லோட் டிடெக்ஷன், ஃபேப்ரிக் டிடெக்ஷன், வாட்டர் லெவல் சென்சிங், சாயில் லெவல் சென்சிங், டிடர்ஜென்ட் லெவல் சென்சிங். இந்த AI OPTIWash சூஸ் பண்ணால் இந்த 5 சர்க்கிளும் ஆட்டோமேட்டிக்காக அது வேறு என்ன இனிஷியேட் ஆகிடும். ஃபஸ்ட்டு சர்க்கிள் வந்து பார்த்திங்கன்னா வாஷ் லோட் சென்சிங். இந்த வாஷ் லோட் சென்சிங்னா என்னன்றதுனா ரொம்ப சிம்பிள் தான். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கிற வாஷிங் மிஷின்லாம் நம்ம என்ன கிளாத் போடுறோம், அதாவது நம்ம காட்டன் போடுறோமா, இல்லை சில்ட்ரன்ஸ் ட்ரெஸ் போடுறோமா, இல்லை உள் போடுறோமா அப்படிங்கிறத அந்த துணிக்கு தகுந்த மாதிரி மோடை செட் பண்ணுவோம் ரொட்டேட்டிங் நாப் மூலிமா. காட்டனா, உள்ளா, இல்லை சில்ட்ரன்ஸ் ட்ரெஸ்ஸா அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் AI OPTIWashன்னு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எந்த ட்ரெஸ்னாலையும் போடலாம், இல்லை மிக்ஸ் லோடில் இருக்கலாம், எந்த ட்ரெஸ் வேணாலையும் போடலாம். அதுவே அந்த லோடு என்ன அப்படிங்கிறத என்னங்கிறத அதுவே ஐடென்டிஃபை பண்ணிக்கும். ஐடென்டிஃபை பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த சர்க்கிளை இனிஷியேட் பண்ணும். இப்போது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் சென்சிங். இங்கே தான் மெயின் ஒர்க்கே இருக்குது. என்னென்னா, உள்ளே இருக்கிறது காட்டனா உள்ளான்றதை எப்படி அது கண்டுபிடிக்கும், ஃபஸ்ட் சர்க்கிள்லேருந்து செகண்ட் சர்க்கிள் எப்படி மாறும்னா, இங்கே தான் அதுக்கான ஒர்க்கே கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சம் ஆட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு ட்ரை வெயிட்டை வச்சு இது காட்டனா உள்ளாங்கிறத கண்டுபிடிக்கும் வாஷ் லோட் சென்சிங்கில். ஏன்னா உள்ளோட வெயிட், ட்ரை வெயிட்டே பார்த்திங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்கும் காட்டனுக்குமே டிஃப்ரென்ஸ் வெரி நிறையா இருக்கும். அடுத்தது கூட லைட்டாக தண்ணி ஆட் பண்ணும் கன்ஃபர்மேஷனுக்காக. இப்போது லைட் வெயிட் கிளாத்து அப்படின்றப்போ கொஞ்சமாக தான் தண்ணி அப்சர்வ் பண்ணுவோம். இதே ஹெவி வெயிட் கிளாத்து, உள் மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி அப்சர்வ் பண்ணுவோம். அப்போ நிறைய தண்ணி அப்சர்வ் பண்ணுதுன்னா இது வந்து ஹெவி கிளாத் ஃபுல் அப்படின்றத அதை ஐடென்டிஃபை பண்ணிக்கும். கொஞ்சமாக தண்ணி அப்சர்வ் பண்ணுது அப்படின்றப்போ இது லைட் வெயிட் கிளாத் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஃபேப்ரிக் ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற ஒரு மோடு எனேபிள் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்பின் ஸ்பீடை குறைச்சிக்கும், ட்ரம்மோட ரொட்டேஷன் ஸ்பீடு குறைக்கும், தண்ணி உள்ளே ஆட் பண்ணுறதும் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து இந்த ஃபேப்ரிக் சென்சிங்கில் ரெண்டாவது நடக்கும். அடுத்தது வாட்டர் லெவல் சென்சிங். என்ன லோடு உள்ளே இருக்கணும்னு தெரிஞ்சு போச்சு, என்ன மாதிரி கிளாத் உள்ளே இருக்கணும்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதுக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும், அதுக்கு எவ்வளோ டிடர்ஜென்ட் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுமே இந்த தேர்ட் சர்க்கிளில் முடிவு பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த வாட்டரை இன்சர்ட் பண்ண உள்ள ட்ரம்முக்குள்ளே. பொதுவாகவே வாஷிங் மிஷினில் பார்த்தீங்கன்னா, என்னோடய வாஷிங் மிஷின் ரொம்ப டிலே ஆகுதுன்னு நிறைய கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துருப்போம். அதுக்கு காரணம் என்னென்னா, ட்ரெஸ்ஸில் இருக்கிற அழுக்கு போகாமல் அந்த வாஷிங் மிஷின் வந்து அந்த சர்க்கிளை கம்ப்ளீட் பண்ண விடாது. ஸோ இதில் அதுக்காக தான் என்ன 4th ஸ்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சாயில் லெவல் சென்சிங் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சாயில் லெவல் சென்சிங் என்னப்போ நம்ம வாஷிங் மிஷினுக்குள்ளே மண்ணிமா போட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கிடையாது. ஆக்சுவலாக சாயில் லெவல் சென்சிங்னா என்ன பண்ணணும்னா, கண்டாமினேஷன், அதாவது இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்ன லோடுன்றத எம்டி வெயிட் போட்டு பார்த்தாச்சு. அந்த எம்டி வெயிட் கிளாத்தோட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதுதான் லோடுன்றதை கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அது கூட இப்போ வந்து துணி துவைக்கிறதுக்கான தண்ணி உள்ள ட்ரம்முக்குள்ளே செலுத்தும் போது என்ன ஆகுனா, ட்ரெஸ்ஸில் இருக்கிற அழுக்கு இந்த தண்ணியோட மிக்ஸ் ஆகி கண்டாமினேட் ஆகும், அதாவது கலங்கும். அதோட டென்சிட்டியை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சென்சார் யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் சாயில் லெவல் சென்சிங். அந்த சென்சார் என்ன பண்ணணும்னா, சப்போஸ் தண்ணி வந்து அதிகமாக கண்டாமினேட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது பாஸ் பண்ணுறதே ஆப்போசிட் சைடில் போய் விழாது. அப்படி விழலை அப்படின்னா ஹெவியான டஸ்ட் இருக்குது, அதாவது நிறைய அழுக்கு இருக்குது இந்த ட்ரெஸ்ஸில் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிக்கும். சப்போஸ் பாஸ் ஆச்சு அப்படின்னா கம்மியான அழுக்கு இருக்குன்னு சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி வாஷர்களை இனிஷியேட் பண்ணும், லிக்விடும் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கும். லாஸ்ட் ஸ்டேஜான டிடர்ஜென்ட் சென்சிங். இதில் எவ்வளோ லிக்விடோ எவ்வளோ கம்ஃபர்ட் தேவையோ அதை ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு வாஷ் சர்க்கிளை முடிச்சிடும். வாஷ் சர்க்கிள் முடிஞ்சது ரின்ஸுக்கு அப்புறம் ஸ்பின் சர்க்கிள் எதை பொறுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, என்ன டைப் ஆஃப் லோடு உள்ளே இருக்குன்றதை பொறுத்து ஸ்பின் ஸ்பீட் கண்ட்ரோல் ஆகும். இவ்வளோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு